இளநீ எவ்வளோ இருக்கும்? இளநீ 50 ரூபா. 50 ரூபா. வேணுமா? வேணாம். ஹாய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவரில் தான் போயிட்டு இருக்கோம். ஹாய், ஒழுங்காக சொல்லிட்டு போயிடுங்க. ஹாய் சொல்கிற பிடிக்காது. அதாவது கோல்டன் சாண்ட் பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே முன்னாடி ஸ்டார்டிங்கில் தம்பி அங்கே மேலே உட்கார சொல்கிறாங்க தம்பி. உடனே நீ சின்ன பிள்ளை தானே, அங்கே உட்கார சொல்கிறாங்க. அழகாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு சொல்கிறாங்க. அம்மாச்சி வராங்களான்னு பார்த்துக்கலாம். வேடிக்கை சூப்பர். இவதான் திருச்சி ஆளா? இவரை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. திருச்சி ரவுடி ராஜா. அதை போய் அடிச்சு ராஜா ராஜா. காசி 3 போட்டு அதில் ஒரு கேங் நம்ம குட்டி பசங்க கேங். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஃப்ரெண்ட்ஸு, இன்னொருத்தவங்க ரிலேட்டிவ். 3 போட்டு. நல்லா ரிட்டர்ன் 2 பேர் இருக்காங்க. நல்லா ரிட்டர்ன். வாய்க்கால் பொடி. ஸ்விம்மிங் பூலா இருக்குன்னு சொன்னீங்க. பூவாரிசுலாம் இருக்கணும். ஷாம் வா வாண்ண. அப்புறம் உனக்கு போய் அங்கே விட்டுட்டு வந்துடும் அம்மாச்சிக்கிட்ட. இல்லை கடல் குட்டி போட்டு பாலம் கிடையாது, சின்ன பாலம். அதான் அவ்வளோ பெரிய பாலம் கிடையாது. சாம்பல் ஒரு கண்ணு இருக்கட்டும். சாம்பார் கண்ணு இருக்கணுமா? நம்ம ஜாஸ்க்கு வந்து போட் சைடில் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல சொன்னார். ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படியே ஐயா போட் ரைடு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆக்டிவிட்டீஸ் தான், அதாவது விளாட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதை பற்றி கேட்கலாம் என்ன? எங்களுக்கு குரூப்பில் போடுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். சீலோகா சொன்னாங்க. உட்காந்து தான்டா இருக்கேன். சீலோகா சொன்னாங்க. 3வது குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்னாடி இருக்காங்க. ஆமாம், 3வது போட்டு இங்கே இருக்கு. 3வது போட்டு அங்கே பாரு, இங்கே கிடக்குன்னு. இல்லை இங்கே வரலையே, அங்கே வந்துட்டு இருக்குது பாரு. 3வது போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3வது போட்டு தான். நம்ம தான் 2வது போட்டு, ஆனால் ஃபர்ஸ்ட் போட்டாக மாறிட்டோம் அதுக்கப்புறம்.
ஓவர் டேக்கிங் பண்ணிட்டோம். ஓவர் டேக்கிங்லாம் கணக்கு இல்லை, யார் ஃபஸ்ட்டு ஏறாங்கன்னா முக்கியம். இந்த வெல்கமிங் ஜூஸில் ஏதோ கலந்துருக்காங்க. இருக்காது அது என்னம்மா? கிங்ஃபிஷர் எங்கே ஸ்ட்ரெயிட்டாக பாரு, அது இதுக்கு மேலே இருக்கு பாரு. கிங்ஃபிஷர் கிங்ஃபிஷர் தானே? அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நேற்று 10 மணிக்கு ஈரோட்டிலேருந்து புறப்பட்டு காலையில் 10 மணி போல் ரிசார்ட் வந்து அடைஞ்சோம். உண்மையிலே மிக ஒரு அற்புதமான ஒரு இடமா இந்த பூவார் ரிசார்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்களாம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூவார் ரிசார்ட் வந்து உண்மையிலே நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அந்தளவுக்கு மிக நேர்த்தியாக அட்டகாசமாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த பூவார் ரிசார்ட்லேருந்து அந்த பீச்சை நோக்கி போயிட்டுருக்கோம், அதாவது அரேபியன் பீச்சை நோக்கி போயிட்டுருக்கோம். உண்மையிலே அற்புதமாக அழகாக நேர்த்தியாக இருக்குது. நீங்களும் வாங்க, வந்து பாருங்கள். நன்றி. இங்கே போய் இறங்கி பார்த்துட்டு இல்லை, ஒரு குப்பை கூட இருக்காதான் நினச்சே கொஞ்சம் இருக்கு. குதிரை ரைடு போறீங்களாடா சாமி? குதிரை ரைடு இது வந்து பூவார் கோல்டன் சாண்ட் பீச். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட ஆங்கர் சாண்டை சொல்லுவார். இது வந்து என்ன ஸ்பெசிஃபிக்கானா, கடலுக்கு நல்ல நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, கேம்பிள் இருக்குது, ஆர்ட்ஸ் இருக்குது. பீச்சை ரொம்ப ஆபத்தானது, உலகத்தில் ஒரு ஆபத்தான டேஞ்சரஸ் பீச்சு இது ஒன்று. பெரிய மக்களும் தனியாக போவாது, ஏன்னா அது தெரியும். இது வந்து ரொம்பவே அதிகமாக ஆழம் கொண்டது, ரொம்ப இது டேஞ்சரஸ் ஆனது, ரொம்ப அதிகமாக. அதுவும் இல்லாமல் இதில் ஒரு இது என்னென்னா, இது வந்து அரேபியன் சீ கூட கனெக்ட் ஆகிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் போய் ஜாயின் பண்ணுவோம். 3 பே ஆஃப் பெங்கால் தான் நான் பார்ப்போம். 3 இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து ரொம்ப பியூராக இருக்கும், கோல்டன் நல்லா க்ளீனாக இருக்கும். தெரியும் வேளாங்கண்ணி அப்படி இருக்குது, அதனால தான் இதை வந்து கோல்டன் சாண்ட் பிரிச்சு. ஏன்னா மக்கள் யாரும் அலோவ் பண்ணாதனால நல்லா தூய்மையாக இருக்குது, அதனால கோல்டன் சாண்ட் பிரிச்சு வச்சுருக்காங்க. கேம்ஸ்லாம் அப்படி இருக்குது பாரு. 4 ஒரு மாதிரி டிச்சு தனியாக இருக்குது. ஓகே, ஏதாச்சும் சாப்பாடு உடனே போல. நான் சொல்கிறேன், கோபி போகுது வானிலை எப்படி இருக்குது கோபி அது எத்துக்கு பூவார் கோல்டன் பீச்சும் சேர இடம். ஒரு மீட் பண்ற அந்த மிட் பாயிண்ட். இவர் சர்ச்சு இருக்கு, அன்னை மரியா சர்ச்சு, ரொம்ப பாப்புலரான சர்ச்சு, ரொம்ப பழமையான சர்ச்சுன்னே சொல்லலாம். ஆவே மரியாவோட மெமோரியல் சர்ச். அதுக்கும் போயிட்டு போவான். கிறிஸ்டின் மட்டும் தான், 2 போட் மட்டும் தான். ஒரு போட்டுக்கு இந்துனால போயிட்டாங்க பூவாருக்கு. பக்தியோட போவாங்க. சொக்கம் நடுவில சொக்கம் 4 கிலோ போடு ஷாம், 4 கிலோ போடு. அங்கேயும் மண் இருக்குல்ல சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து ஃப்ளோட்டிங் ரிசார்ட். இது வந்து தண்ணிக்கு மேலே மறந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள நீங்கள் போய் நடந்து பார்த்தீங்கன்னா கூட ஏதோ தண்ணிக்கு மேலே மறந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃப்ளோட்டிங் ரிசார்ட்லாம் வந்து ரொம்ப அதிகமாக காஸ்ட்லியானது. இதான் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறதா பிளான். அது போகையில் நான் அட்வென்ச்சராக இருக்கணும்னு போட்டேன். ஸோ தட் ஆனால் இங்கே இருந்தால் நம்மளால் கோகோலேண்டை பார்க்க முடியாதுன்ற காரணத்தினால தான் நம்ம வந்து கோகோலேண்டுக்குள்ளாரையே ஒரு வாட்டர் டியூலெக்ஸ்ன்ற ஒரு இது இருக்குது, ரிசார்ட் இருக்குது. போட்டோ பண்ண அது உள்ளே இருக்குது சங்கா. இதோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சங்கு தெரியுது பாருங்க. 5 பேர் வா. போட்டோ ஷாப் பண்ணல, போட்டோ ஷாப்
பெருசா கொஞ்சம் பெருசா இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆவே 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 மரியா statue. We are going to see the Ave Maria statue. A best statue. Best statue. It can be see very beautiful the Maria's statue. Ave Maria. கலை சிற்பத்தை பார்க்க வந்துள்ளோம். இங்கு ஆவே மரியாவின் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. இதை காண்போம் வாருங்கள். Now we are going to see this, but we can't able to go and see. நம்மளால் மேலே ஏறி பார்க்க முடியாது. இங்கிருந்தே ஆவே மரியாவை தரிசிக்கலாம். ஆவே மரியா, உங்களுடைய 3 கோரிக்கைகளை ஆவே மரியாவிடம் எழுப்புங்கள். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான அதான் சிற்பம். மரியாவிடம் உங்கள் வேண்டுகோளை அறிக்கையிடுங்கள். To wish your wish to Ave